Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Yuvathi Talks. இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்பவே சாஃப்ட்டான tutti frutti cake எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிளா பண்ண போறோம் நம்ம. இதுக்கு பீட்டர்லாம் யூஸ் பண்ண போறது இல்ல நம்ம. எக் யூஸ் பண்ணாம எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்க்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்கன்னா மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு அரை கப் tutti frutti எடுத்துர்க்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்து நல்லா mix பண்ணிக்கோங்க. இது எதுக்காக பண்றோம்னா tutti frutti வந்து கேக்ல போட்டதுக்கு அப்புறம் எல்லாம் ஒரே இடமா கீழே போய் தங்கிடாம ஃபுல்லா இருக்குிறதுக்காக தான் அந்த process நமக்கு. 1/2 கப் பட்டர் எடுத்துக்கலாம். பட்டர் பாத்தீங்கன்னா room temperatureல இருக்கணும். 1/2 கப் பவுடர் sugar எடுத்துக்கலாம். sugar பாத்தீங்கன்னா பவுடர் பண்ணதுக்கு அப்புறம் 1/2 கப் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இத நல்லா mix பண்ணிக்கோங்க. இதல நல்லா sugar melt ஆகி பட்டரோட கலரே பாத்தீங்கன்னா அப்படியே பேல் yellowவா மாறிடும். அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நம்ம பீட்டர் யூஸ் பண்ணாம பண்ணும்போதே இந்த அளவுக்கு செய்யலாம். இதுல இப்ப 1/2 கப் curd சேர்த்துக்கலாம். தயிர் பாத்தீங்கன்னா room temperature தான் இருக்கணும். ஜில்லுன்னு எடுத்து சேர்த்துறாதீங்க. அதையும் நல்லா mix பண்ணிக்கோங்க. பாருங்க கன்சிஸ்டன்சி இது மாதிரி இருக்கணும். இப்போ 1/2 கப் அளவுக்கு மைதா சேர்க்கலாம். இதல கேக் பண்ணும்போது இத மாதிரி ஜலிச்சு சேர்த்தா தான் நமக்கு நல்லது. 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஜலிச்சுக்கலாம். இத மாதிரி எல்லாத்தையும் ஒரு ஸ்பேச்சுலா வச்சு அப்படியே mix பண்ணிக்கலாம். நல்லா mix பண்ணதுக்கு அப்புறமாட்டா இதில ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பாலும் room temperature தான் இருக்கணும். 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா mix பண்ணிக்கோங்க. நல்லா mix பண்ணதுக்கு அப்புறமாட்டா இப்போ tutti frutti நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே சிம்பிளா நம்ம வீட்லயே இத மாதிரி செஞ்சிரலாம். ரொம்பவே டேஸ்டா இருக்கும். tutti frutti எல்லாம் நல்லா mix பண்ணிடுங்க அத. அதுக்கட்டியும் அவனை வந்து 180 டிகிரி செல்சியஸ்ல ப்ரீஹீட் பண்ணி வெச்சுக்கோங்க 10 மினிட்ஸ்க்கு. நல்லா ஏற்கனவே பட்டர் கிரீஸ் பண்ணி வெச்ச மோல்டுல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் இப்ப. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இத மாதிரி நல்லா டேப் பண்ணிக்கோங்க. மேல கொஞ்சமா இப்ப tutti frutti சேர்த்துக்கலாம். பார்க்க அழகா இருக்கும். இத வந்து 35 to 40 minutes 180 டிகிரி செல்சியஸ்ல பேக் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பண்ணியாச்சுங்க. ரொம்பவே சூப்பரா வந்திருக்கு. இது நல்லா கூல் ஆனதுக்கு அப்புறமாட்டா நம்ம வந்து டிமோல்ட் பண்ணிக்கலாம். பாருங்க பேக்கிங் ஷீட் போட்டதனால நமக்கு அப்படியே நைஸா வந்துருச்சு அது. நம்ம எக்லாம் போடவே இல்ல. ஆனா பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட்டா வந்திருக்கும். பாருங்க எவ்வளவு சாஃப்ட்டா இருக்குன்னு. நம்ம இதல வந்து tutti frutti இல்ல மைதா கலந்துட்டு போட்டதனால tutti frutti எல்லா இடத்துலயுமே நல்லா தெரியும் நமக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்க்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காம இத செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.